அந்த எல்லா சோதனைகளும் பார்த்தீங்கன்னா முட்டை, அவிச்ச முட்டை, அவிக்காத முட்டை, இது மாதிரி முட்டையெல்லாம் வந்து சாப்பிட்ற ஐட்டமாக நம்ம வந்து பார்க்குறோம். இது கூட சாக்லேட்லாம் வச்சு நாங்கள் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார் அப்படி பண்ணீங்கன்னா. ஆமாம், அதாவது சாப்பிட்ட முன்னாடி சோதனை பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடணும். சரியா? இப்போ முட்டையை வச்சு நம்ம நிறைய சோதனை பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கும் அது முட்டையை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். என்ன சோதனைன்னா, இது பாருங்க, தட்டில் ஒரு 5 முட்டை இருக்கு, இந்த ஸ்டாண்டில் ஒரு 5 முட்டை இருக்கு, 4 முட்டை இருக்கா? இப்போ எது இதில் என்ன கலந்து வச்சிருக்கேன்னா, அவிச்ச முட்டை, அவிக்காத முட்டை, வேற ஒரு முட்டையும் வச்சிருக்கு. இப்போ நமக்கு சோதனைக்கு வருவோம். ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம், இல்லை கீழே போட்டு பார்க்கலாம், இல்லை கத்தி வச்சு வெட்டி பார்க்கலாம். இது எதுவுமே செய்யக்கூடாது. இது எல்லாம் செய்யாமலே முட்டையை உடைக்கக்கூடாது, உரிச்செல்லாம் பார்க்கக்கூடாது. அது எப்படி? அதுதான் சயின்ஸ். அப்போ நீங்கள் சயின்ஸை பயன்படுத்தணும். சயின்ஸை யூஸ் பண்ணி அதை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன எதுவும் உடையாம கண்டுபிடிச்சிடலாம். இருக்கா? சரி, இந்த சோதனை பேர் என்ன சார் அறிவியல் மாமா? இது உயிரா மனமா மாதிரி, இது அவித்த முட்டையா அவிக்காத முட்டையா கேள்விதான். அவித்த முட்டையா அவிக்காத முட்டையா? சரியா? கண்டுபிடிப்போம். இப்போ நான் என்ன செய்யறேன், முதல்ல ஒரு முட்டையை எடுப்போம். இந்த முட்டையை நீங்க சொல்ல மாதிரி எந்த முறையும் நம்ம பயன்படுத்த போறது இல்லை. அதனால என்ன செய்ய போறோம், முட்டையை முதல்ல சுத்துவோம். இப்போ ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டான். ஒரு முட்டை வேகமா சுத்துது, ரொம்ப நேரம் சுத்துது. இன்னொரு முட்டை சுத்ததுக்கே யோசிக்குது, மெதுவா சுத்துது. கண்டுபிடிங்க. மெதுவா சுத்தின முட்டை வந்து அவிச்ச முட்டை. ஓஹோ, அப்படியே உள்டாவா சொல்லிட்டீங்களே. இப்போ சுத்துறது இருக்கட்டும், அவிச்ச முட்டைக்கு உள்ள என்ன இருக்கு, அவிக்காத முட்டைக்கு உள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். முட்டை சாப்பிட்டுருக்கீங்களா? அப்போ அவிச்ச முட்டைக்குள்ள என்ன இருக்கும்? எல்லோ கலர்ல மஞ்சக்கரு, வெள்ளைக்கரு எல்லாம் இருக்கு. எப்படி இருக்கும் அது? சாலிட். திடப்பொருளா இருக்குமா, திரவமா இருக்குமா? சாலிடா இருக்கு, திடப்பொருளா இருக்கு. அவிக்காத முட்டையில லிக்விடா இருக்கு. அவ்வளவுதான். அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ உள்ள இருக்கக்கூடிய திரவம் உள்ள முட்டை, அவிக்காத முட்டை, அதை வந்து ஒன்று சுத்தி பார்க்கும்போது இது வேகமா சுத்துது. எந்த ஒரு பொருள் சாலிடா இருக்கோ அது சுத்தினா வேகமா சுத்தும். உள்ள திரவமா இருந்தது அப்படின்னா, இங்க பாருங்க, இதை நம்ம சுத்துறோம், ஆனா இது சுத்துது, ரொம்ப பொறுமையா சுத்துது. அப்ப எது தடுக்குது? அந்த லிக்விட். உள்ள வெளியே இருக்க முட்டை சுத்துது, அந்த லிக்விட் வந்து கொஞ்சம் நேரம் சுத்தி அப்புறம் நின்றுது. லிக்விட் இருக்குள்ள பொறுமையா சுத்துறக்கூடிய முட்டைக்கு தான் என்ன முட்டை? அவிக்காத முட்டை, ரா எக். இது ஒரு சாலிடா இருக்கக்கூடிய அவிச்ச முட்டை லேசா சுத்திடலாம். இன்னும் கூட சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், என்னது இது சுத்தி விட்டா அது வேகமா சுத்து, கம்மியாக, நான் கூட பலமா சுத்தி கண்டுபிடிச்சிடும்மா. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ரொம்ப ரொம்ப சயின்டிஃபிக்கா வருவோம். அவங்க அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யறேன், சுத்திடுங்க, சுத்திட்டு உடனே கை வச்சு நிறுத்திடணும். சுத்தி நிறுத்துங்க பார்க்கலாம். இருங்க, கை ஒரு விரல் வைங்க, அப்படியே நின்றுச்சு. அப்படியே வைக்க கூட வச்சுட்டு எடுத்துடணும். கேட்டா திரும்ப சுத்தி பாருங்க, சுத்திட்டு அப்படி எடுத்து நின்று வச்சு செய்யுங்க. கை வைங்க. நின்று வச்சு. இப்போ அதே மாதிரி இந்த முட்டையை சுத்துங்க. சுத்துது, 2 தடவை வச்சா கூட சுத்துது. ஏன்? இதுதான் ரொம்ப சயின்ஸ். ஏன்னா அது லிக்விட் வந்து ஒரு வாட்டி ஷேக் ஆச்சுன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஷேக்லாம் அப்படி ஷேக் ஆகுதா? உள்ள அப்படி சுத்துது. சுத்தும்போது டக்குன்னு அதால ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன் ஸ்டாப் பண்ண முடியல? அதான் சயின்ஸ். அங்கதான் இருக்கு பிசிக்ஸ். இப்போ இந்த சரி, இதை விடுங்க, இந்த ரெண்டையும் வைங்க. இன்னொரு முட்டை இருக்கு, அதை கடைசி சொல்றேன். இது என்ன முட்டை சொன்னா, இந்த வேகமா சுத்துது, நிறுத்தினா நின்றுது. இது என்ன முட்டை? அவிச்ச முட்டை. அவிச்ச முட்டை என்பதை நம்ம என்ன சொல்லணும்னா சாலிட், திடப்பொருளாக இருக்கக்கூடிய சாலிட் முட்டை. அதை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய முட்டையை கையை வைத்தவுடன் இயக்கத்தில் உள்ளது உடனடியாக ஓய்வுக்கு வந்துடுது, ரெஸ்ட்டுக்கு வந்துடுது. ஆனா அவிக்காத முட்டை சுத்தி விடுறோம், கை வைக்கிறோம், திரும்ப சுத்துது. வெளிப்புறமாக சுற்றுவதை நிறுத்திய பின்னாலும் உள்ள இருக்கக்கூடிய லிக்விட் வந்து சுத்திட்டே இருக்கு. அதனால அது இன்னும் அந்த இயக்கத்திலே இருக்கு. இதுக்கு என்ன பேரு? எந்த ஒரு பொருள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய பொருள் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ இன்னொரு விசை தாக்கும் வரை, நிறுத்தும் வரை, என்ன பேர் சொன்னதுக்கு? அதான் இனர்ஷியா, அதான் நிலைமம். இப்ப நேர்கோட்டுல போனா அது நேர்கோட்டு நிலைமம்ங்கிறோம்.
இது எப்படி சுத்துது? வட்ட இயக்கம். அது வந்து சுழற்சி இயக்கம். அப்ப இதுக்கு வந்து சுழற்சி நிலைமம். புரிஞ்சுச்சா? வந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த லிக்விடை பொறுத்து இருக்கு. இப்ப நல்லா இங்க பாருங்க, நிறுத்துறோம், திரும்ப சுத்துது. ஆனா இது அப்படி இல்ல, வச்சவனே டக்கு நின்று. புரியுதா உங்களுக்கு? இப்போ இது வந்து நம்ம சொன்ன உங்களுக்கு எங்க நீங்க இந்த சுழற்சி இயக்கத்தில் எங்க பயன்படுதுன்னு கேட்கலாம். கேட்டுங்களா? நீங்க வந்து இப்போ நம்ம கார்ல போறோம். கார்ல நீங்க பின்னால உட்காந்துருக்கீங்க, டிரைவர் பின்னால உட்காந்துருக்காரு. இந்த பக்கமா கார் அப்படி திருப்புறாரு, பின்னால இருக்கிறவங்க நம்ம இந்த பக்கமும் சாயும். நேரம் போயிட்டு இருந்தது, அது திரும்பும் பொழுது நமக்குடைய இயக்கம் வந்து அந்த பக்கம் மாறுது. இது வந்து திசை நிலைமம். இந்த பேருந்துல ஏறுறது இறங்குறது இது எல்லாமே அதோடு சேர்ந்து வரக்கூடியது. இந்த நிலைமம் தத்துவங்களா நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுதா உங்களுக்கு? குழந்தைகளே, வரிசிதாவுக்கு புரிஞ்ச மாதிரி உங்களுக்கும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான சோதனை. ஒரு கட்ட முட்டை, ஒரு அவிச்ச முட்டை, அவிக்காத முட்டை, இந்த முட்டைகளை வைத்து கொண்டு புரியாத அறிவியல் கருத்தை ரொம்ப எளிமையா புரிஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள்.